நம்முடைய நண்பர்களில் நிறைய பேர் லாஸ்ட் 3 வீக்ஸாக எனக்கு கால்மி ஃபார் ஆப் மூலியமா ஃபோன் பண்ணி சொன்ன விஷயம் தான். அதாவது வாஷிங் மிஷினை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படி, சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படி, அதோட வாழ்நாளை இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படிங்கிறத முன் வச்சாங்க. அதே மாதிரி நல்ல வாஷிங் மிஷினை வாங்குறது எப்படிங்கிற வீடியோ செப்பரேட்டாக ஒன்று பண்ணுங்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ இப்போ நல்ல வாஷிங் மிஷின் வாங்குறதுல உங்களுக்கு குழப்பங்கள் இருந்துச்சுன்னா அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி நல்ல வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணுறதுங்கிறது நான் உங்களுக்கு லாஸ்ட்டு சொல்கிறேன். நல்ல வாஷிங் மிஷினோட எல்லா பிராண்டோட லிஸ்ட்டும் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி வாஷிங் மிஷின் என்னென்ன பொருட்களை பயன்படுத்திக்கலாங்கிற லிஸ்ட்டும் ஜென்யூனான பொருளோட, அதாவது நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளோட லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். அதாவது வாஷிங் லிக்விட்ல இருந்து எல்லாமே. இனி வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துப்போம். மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து மந்த்லி இப்போ ஒரு சர்வீஸ் பீப்புளை கூப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் செலவாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நான் சொல்லி தர மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் கண்டிப்பா சேவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்க காசை நான் சேவ் பண்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லி தந்திருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். சின்ன ஒரு விஷயம் தான், சின்ன சின்ன வேலைகள் தான். உங்களால கண்டிப்பா பண்ண முடியும், யாராலையும் பண்ண முடியும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் பண்றேன். சிம்பிளான விஷயம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். அதனால அதே மாதிரி இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைங்கிற பட்டன் கொடுத்துருப்பாங்க, அழுத்திக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு பயனுள்ள அப்டேட்ஸ் புதுசாக நான் பண்ணுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இனி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாஷிங் மிஷினோட சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினோட பவர் ப்ளக்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி வேலையை பார்த்துக்கோங்க. இதுதான், அதாவது நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதை பார்த்துக்கோங்க. சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உங்கள் வாஷிங் மிஷினில் நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு போடும்போது உங்களை அறியாமல் கண்டிப்பாக உங்கள் பேக்கெட்டில் காயின்ஸ் இருக்கிறது சான்சஸ் இருக்குது. அதாவது 1 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 50 பைசா காயின்ஸாக இருக்கலாம், 5 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 10 ரூபா காயின்ஸாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது பின் இருக்கலாம், இல்லை ஏதாவது பட்டன் அந்து போயிடலாம். ஸோ அதை அப்படியே நீங்கள் போடும்போது வாஷிங் மிஷின் என்ன பண்ணுன்னா துவைக்கும் போது எல்லாமே ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும். காயின்ஸ் அப்புறம் பின் எல்லாமே சேர்த்து ஒரு பகுதியில் ஒதுக்கி அங்கே வச்சுருக்கோம் உங்களுக்காக. மந்த்லி அதாவது ஒரு 30 நாட்களுக்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த தனியாக ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு டோர் கொடுத்துருப்பாங்க, அதில் இருந்து நீங்கள் எல்லாமே எடுத்து மாற்றிக்கணும். மாற்றாத பட்சத்தில் உங்கள் வாஷிங் மிஷின் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி மாற்றிக்கலாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். அதாவது ஃப்ரண்ட் டோரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கீழே தான் கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு சின்ன ஒரு டோர் கொடுத்துருப்பாங்க. அதாவது டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே நீங்கள் சேஃப்டியை பார்க்கணும். அதாவது ஃப்ளோரிங்கில் தண்ணி சிந்தாமல் இருக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் அடியில் ஏதாவது பாத்திரங்கள் வச்சிங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணும்போது தண்ணி ஃப்ளோ ஆகுறது எல்லாமே அந்த பாத்திரத்துக்கு மேலே விழுந்துடும். ஸோ எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டோர் ஓப்பன் பண்ணும்போது நாசுக்காக தான் ஓப்பன் பண்ணணும். ஃபோர்ஸாக நீங்கள் இழுத்தீங்கன்னா டோர் உடஞ்சி வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு லாக் தான், சின்ன ஒரு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு டோர் ஓப்பன் ஆகிடும். நான் என்ன பண்ணுறேங்கிறத பாருங்கள். ஸ்க்ரூ ட்ரைவர்னால ஜஸ்ட் சின்ன ஒரு ப்ரெஸ்ஸிங் தான் கொடுக்குறேன். ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணும்போது உங்கள் டோரு கண்டிப்பாக உடஞ்சிடும். லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கலந்து வந்துடும். இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு கேப், ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. திருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள். ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் அந்த கேப்பை திருக்கினீங்கன்னா, அதாவது நான் எப்படி திருக்குறேங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் திருக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுக்க கூட லைட்டாக இழுத்திங்கன்னா உங்களுக்கு கேப் வெளியே வந்துடும். வெளியே வரும்போது உங்களுக்கு தண்ணி ஃப்ளோ ஆகும். சடார்னு நீங்கள் இழுக்கக்கூடாது. லைட்டாக திருகும் போதே உங்களுக்கு தண்ணி ஃப்ளோ ஆகும். சடார்னு இழுத்திங்கன்னா அவ்வளோ தண்ணியும் உங்களுக்கு இந்த பாத்திரம் ஃபுல்லாகிறது சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்லோவாக தண்ணியெல்லாம் ஃப்ளோ ஆனதுக்கப்புறம் கேப்பை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன வருதுங்கிறத காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரிமூவ் பண்ணும்போதே காயின்ஸ் 2 காயின்ஸ் கீழே விழுந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காயினை பாருங்கள் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே கரையெல்லாம் படித்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கேப் பக்கத்தில் இன்னொரு 3 காயின்ஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இப்போது இந்த லாஸ்ட் 30 டேஸில் 5 காயின்ஸ் இருக்குது, சிக்கி மாட்டியிருக்கு. ஸோ இது வந்து எனக்கு தெரியாது இந்த மாதிரி காயின்ஸ் பேக்கெட்டில் இருந்துச்சான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் என்னென்ன தூசியெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எல்லாமே எடுத்து ரிப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பகுதியில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கரை படிஞ்சிருக்கும். அதை ஒரு ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணிக்கலாம். சூப்பராக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒன்ஸ் நீங்கள் கரை படிந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த கேப்பையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் இந்த கேப் எவ்வளோ சுத்தமாக இருக்குங்கிறத. நெக்ஸ்ட் இதில் ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது கிளாக் வைஸில் நீங்கள்
சுற்றி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கீழே இருக்கக்கூடிய டோரையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ்ஸிங் தான். கீழே ஒரு சின்ன ஒரு லாக் இருக்கும், அதை கரெக்டாக நீங்கள் மாட்டினதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ்ஸிங் தான், லாக் ஆகிடும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இன்னும் நிறைய சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் இருக்குது. இனி லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னங்கிறத பார்த்துப்போம். அதாவது நிறைய கம்ப்ளைண்ட் வர்றது பார்த்தீங்கன்னா, டோர் வந்து ஒர்க் ஆகலை, டோர் கரெக்டாக லாக் ஆகலை, அந்த பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை எதனால் வருதுன்னா, இப்போ துணி போடும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டோரோட எண்டில் சின்ன, அதாவது இந்த மாதிரி இப்படி தான் ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லை இந்த கீழ் பகுதியில் இப்படி ஓப்பன் பண்ணுவாங்க. இப்படி ஓப்பன் பண்ணும்போது டோரில் இருக்கக்கூடிய லாக் வந்து டேமேஜ் ஆகிறது சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, மிஷினோட சென்டர் பகுதியில் தான் உங்களுக்கு லாக் இருக்கும். மோஸ்ட்டாக எல்லா வாஷிங் மிஷின்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சென்டர் பகுதியை நீங்கள் வந்து நாசுக்காக ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோரு நாசுக்காக ஓப்பன் ஆகிடும். ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணும்போது அங்கே லாக் தான் டேமேஜ் ஆகும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நாசுக்காக பயன்படுத்தும் போது லாக் அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. வாஷிங் மிஷினோட லைஃபும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். இதோட மேல் பகுதி, அதாவது நீங்கள் வாஷிங் லிக்விட் ஊற்றக்கூடிய பகுதி, அதை காமிக்கிறேன். ஸோ அந்த பகுதியில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து வாஷிங் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. பவுடர் தயவுசெய்து நீங்கள் யூஸ் பண்ணிக்காதீங்க, ஏன்னா அவங்க ட்ரம்மு நாசாகிறது சான்சஸ் இருக்குது. அதாவது என்ன ஆகும்னா, வாஷிங் பவுடர் பயன்படுத்தும் போது ட்ரம்மில் போய் உங்களுக்கு ஒரு மாதிரி படிஞ்சிருக்கும். ஸோ ட்ரம் வந்து கட் ஆகிறது சான்சஸ் இருக்குது. மெயினாக வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினில் எல்லாமே ட்ரம் கட் ஆகிற பிரச்சனை நிறைய வருது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, வாஷிங் பவுடர் நம்ம பயன்படுத்துறதுனால. ஸோ எப்போவுமே நீங்கள் தரமான வாஷிங் லிக்விட் பயன்படுத்திக்கோங்க. வாஷிங் லிக்விட் உங்களுக்கு பயன்படுத்த தெரியலைன்னா, அதாவது என்ன பிராண்ட் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எது ட்ரஸ்டடுங்கிறது அந்த ஐடியா எதுவுமே இல்லைன்னா, வீடியோக்கு கீழே, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல நல்ல பிராண்ட்ஸோட ப்ராடக்ட் நான் உங்களுக்கு அமேசானில் ஆட் பண்ணிக்கிறேன், அதில் போய் வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வாஷிங் லிக்விட் வீற்றக்கூடிய பகுதியை தனியாக நீங்கள் அதோட கேப்பும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே உங்களுக்கு முள்ளாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ வாஷிங் பவுடர் பயன்படுத்தினா மட்டும்தான் அதை க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த கண்டெய்னரை மட்டும் நீங்கள் மேலோட்டமாக ஜஸ்ட் ப்ரஷ்ஷால் க்ளீன் பண்ணால் போதும். பவுட்ரு பயன்படுத்துகிறவங்களா இருந்தீங்கன்னா மட்டும்தான் கம்ப்ளீட்டாக கவரை ரிமூவ் பண்ணி நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாருமே புத்திசாலி தான், வாஷிங் பவுடர் பயன்படுத்த மாட்டாங்க, லிக்விட் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் நாசுக்கா மேல் பகுதியெல்லாம் இதெல்லாம் ரஃபாக நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும், அது ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம், அதாவது டோர் பக்கத்தில் ஒரு ரப்பர் இருக்கும், ரப்பர் பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு கரை படிஞ்சிருக்கும். ஸோ அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டு. அது உங்கள் விருப்பம், அதை க்ளீன் பண்ணுறதும் வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் அதையும் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அவுட்புட் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி டோர் பக்கத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த ஃபீல் உங்களுக்கு கடைசியில் கிடைக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமாட்டு ஃபில்டர் க்ளீனிங் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துப்போம். அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் வாங்கக்கூடிய டைமில் ஃபில்டர் வாங்கி ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஃபில்டர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இப்போ சென்னை மாதிரி சிட்டியில் நீங்கள் வாஷிங் மிஷின் பயன்படுத்தும் போது உங்களுக்கு தண்ணியெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் ஃபில்டர் மாட்டிக்கலாம். இப்போது கிராமங்களில் இப்போ சுத்தமான தண்ணி நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா ஃபில்டர் உங்களுக்கு அவசியம் கிடையாது. வாஷிங் மிஷினில் சில வாஷிங் மிஷினில் உங்களுக்கு ஃபில்டர் இன்பில்ட்டாக வரும். அதாவது கம்பெனி தரப்புலேருந்து சொல்லுவாங்க, எனக்கு ஃபில்டர் இருக்குது, அது இருக்குது, உங்கள் வாஷிங் மிஷின் எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன சொன்னாலும் ஃபில்டர் வைக்கிறது ஒரு சேஃப்டின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க கம்பெனி சொல்லுவாங்க, அதை கேட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷின் அப்படியும் டேமேஜ் ஆகும். ஸோ ஃபில்டர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் சேஃப்டின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபில்டர் க்ளீனிங் ரொம்ப சிம்பிள் தான். அதாவது இப்போ ஃபில்டர் க்ளீனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி ஃப்ளோவை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். அதாவது டேப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஃபில்டரை வந்து கலத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அன்லாக்கிங் டூல் தந்திருப்பாங்க. ஒரு ஸ்பேனர் மாதிரி இருக்கும். எப்படி அன்லாக் பண்ணுறேங்கிறத பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து அந்த டூலை ஃபில்டர் மேலே கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா ஆன்டி கிளாக் வைஸ் தான் அப்படி இழுத்து நீங்கள் 2 சின்ன ஒரு லாக் தான், இழுத்ததுக்கப்புறமா உங்கள் கையெல்லாம் திருக்கி நீங்கள் ஃபில்டரை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃபில்டரில் எவ்வளோ அழுக்கு இருக்குங்கிறத, அங்கே பாசி மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இதை ஒரு சுத்தமான தண்ணியில் போட்டு அலசி க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக டேப் வாட்டர்லேயும் லைட்டாக காமிச்சு க்ளீன் பண்ணும்போது இன்னும் ஒரு நல்ல ஒரு அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டரை மாட்டிக்கலாம். மாட்டுறது ரொம்ப சிம்பிள் தான். எப்படி கழட்டினீங்களோ, அதாவது கிளாக் வைஸில் நீங்கள் திருகினீங்கன்னா, அதாவது இந்த டூலை யூஸ் பண்ணி லைட்டாக ஒரு திருகினதுக்கப்புறம் உங்கள் கையால் நல்லா ஈஸியாக திருகி மாட்டினதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் டைட்டாக பண்ணுறதுக்கு டூலை யூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபில்டரும் இவ்வளோ தான். இதுக்கப்புறமா நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய விஷயம், நல்ல வாஷிங் மிஷின் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. நல்ல வாஷிங் மிஷின்னா என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா,
ஃப்ரண்ட் லோடிங் தான் நல்ல வாஷிங் மிஷின் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு லைஃப் அதிகமாக கொடுக்குறது ஃப்ரண்ட் லோடிங் தான். ஆனால் ரேட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டாப் லோடிங்கை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், பட் உழைப்பு உங்களுக்கு கம்மி. ஸோ அதனால் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினாக வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு எல்லா டாப் பிராண்டட் வாஷிங் மிஷினோட நல்ல மிஷினோட லிஸ்ட் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை போய் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் உங்களுக்கு செமி இருக்குது, அப்புறம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்குது. செமின்னா நீங்கள் பாதி வேலைகளை நீங்கள் பண்ணியே தான் ஆகணும். மிஷின் எல்லா வேலையும் பண்ண அது பாதி வேலை நீங்கள் மேனுவலாக பண்ணணும், அது கஷ்டமாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் நீங்கள் வாங்கினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு மிஷின் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது துணியை பிழிஞ்சு அலசி உங்களுக்கு பக்காவாக கொடுத்துரும், நீங்கள் எடுத்து காய போட்டால் மட்டும் போதும். ஸோ எப்போவுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்கிக்கோங்க. ஃப்ரண்ட் லோடு வாங்கினா உங்களுக்கு இன்னும் லைஃப் அதிகமாக இருக்கும். டாப் லோடும் பரவாயில்ல, உங்கள் பட்ஜெட் கம்மியாக இருந்துச்சுன்னா டாப் லோடு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நல்ல வாஷிங் மிஷினில் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஆன்லைனில் பொறுத்த மட்டும் உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் வந்து நிறைய விற்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் லிங்க் கொடுக்குறேன். லிங்க்னா உங்களுக்கு வந்து அஃபிஷியலான நான் செலக்ட் பண்ண ப்ராடக்ட் மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஈஸியாக ஏமாற மாட்டீங்க. ஸோ டிடிஜியோட நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குது, அந்த தைரியத்தில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதேமாதிரி ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங், ஏசி, இந்த மாதிரி கம்ப்ளீட் லிஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து வேணும்னா இந்த யூஆர்எலுக்கு எப்போவும் விசிட் பண்ணிக்கோங்க. அந்த யூஆர்எல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாஷிங் மிஷினை பொறுத்த மட்டும் நான் செலக்ட் பண்ண வாஷிங் மிஷின் நீங்கள் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 4 இயர்ஸ் வரைக்கும், 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் வராது. ஸோ உழைப்பு உங்களுக்கு நிறைய கொடுக்கும். ஸோ நம்பி வாங்கிக்கலாம். ஸோ ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். கீப் சப்போர்ட்டிங்.